அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி சந்திப்பில் நடைபெற்று வர கூடுதல் நடைமேடை பணிகளை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய கடந்த லாஸ்ட் அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா 4 பிளாட்ஃபாரங்கள் வர இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க பொய்யான நியூஸை போட வேண்டாம் அப்படின்னு. நண்பர்களே, இங்கே வர இருக்கிறது 4 பிளாட்ஃபாரம் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் 4மே பயணிகளோட பயன்பாட்டுக்கானது கிடையாது. ஒரே ஒரு பிளாட்ஃபாரம் மட்டும்தான் பயணிகளுக்கு கொடுக்குறாங்க. மிச்சம் இருக்கிற 3 பிளாட்ஃபாரங்களில் 2 பிளாட்ஃபாரம் கூட்ஸ் ஆயில் டெர்மினலுக்கும், ஒன்று சர்வீஸ் லைனாக இருக்கும். அந்த சர்வீஸ் லைன் அப்படிங்கிறது அவங்களுடைய லோக்கோமோட்டிவ், அப்புறமா யார்டில் பிட் லைனில் சர்வீஸை முடிச்சுட்டு வர்ற கோச்சுகளை நிறுத்தி வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த காரணங்களுக்காக அந்த பிளாட்ஃபாரங்களை பயன்படுத்த இருக்காங்க. ஸோ அதை நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தேன், ஆனால் நண்பர்கள் கவனிக்கல போல இருக்குது. இந்த 6வது நடைமேடை கூடுதலாக வர்ற ஒரு நடைமேடை எண் 6ஆக இருக்கும். அந்த 6வது நடைமேடையும் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தென்காசிக்கு போகிற தனி லைனாக தான் இருக்குமே தவிர மற்ற பிளாட்ஃபார்ம் நடைமேடையோட இணையாது அது. ஏன்னா தென்காசிக்கு போகிற லைன் இந்த ரெண்டு வழித்தடம் அப் லைன் டவுன் லைனை குறுக்கீடு செய்யாமல் தனியாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த டிரான்ஸ்போர்ட் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருநெல்வேலியிலேருந்து ஒரு வண்டி புறப்படும், அதே மாதிரி செங்கோட்டையிலேருந்து ஒரு வண்டி புறப்படும். செங்கோட்டையிலேருந்து வர்ற வண்டி ஒரு பிளாட்ஃபாரத்தை நிறுத்தி அதே லோக்கோமோட்டிவ் ரிவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த டைமுக்கு இங்கேருந்து புறப்பட்டு போயிடும். ஸோ அதே மாதிரி அங்கேருந்து வர வண்டி இப்படி நிற்கும். ஸோ இதனால் அதுக்கு ஒரு பிளாட்ஃபாரம் கொடுக்குறதே சிறப்பானது தான். அதனால தான் இதுக்கு தனியாக அந்த பிளாட்ஃபாரம் அமைச்சிட்ருக்காங்க. அந்த பிளாட்ஃபாரம் பணிகளும் முடிவு பெறுறதுக்கு இன்னும் கொஞ்சம் தாமதமாகும். ஏன் எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்காசிக்கு போகிற லைனே தனி லைன் ஆக்கணும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, அங்கே லோக்கோமோட்டிவ் நிற்குது. அந்த லைனை அப்படியே இங்கே கொண்டு இந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜுக்கு கீழே கூடி கொண்டு போகணும். ஏற்கனவே நம்மளுடைய முந்தின அப்டேட்டில் சொல்லியிருந்தோம், இந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜோடைய பில்லர் ட்ராக் அமைக்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப கிட்டத்தில் இருக்குது. ஸோ அதையும் மாற்ற வேண்டிய பணிகள் நடைபெற்றுட்டு இருக்குது. இன்னும் அதுக்கான பணிகள் தொடங்கப்படலை. அதை சுற்றி இப்போ நடக்கிற பணிகள்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ 6வது பிளாட்ஃபாரத்தில் பார்த்திங்க அப்படின்னா நடுவில் ட்ரென்ச் அமைச்சிருக்கிறாங்க. ஸோ கழிவு தண்ணீர்லாம் வெளியேறுற மாதிரி, அப்புறம் கேபிள் அந்த மழை தண்ணி போகிற மாதிரியான ட்ரென்ச் அமைச்சிருக்காங்க. அது தொடர்ந்து சில இடங்களில் ஓகேஜி போல்ஸ் நட்டியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 1வது பிளாட்ஃபாரத்தோடைய இந்த பக்க வியூ. இதை நம்ம என்னென்னலாம் 1வது பிளாட்ஃபாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது 2வது ஃபுட் ஓவர் பிரிட்ஜ். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் கவுண்டர் இருக்குது. அது இல்லாமல் அங்கே அன்ரிசர்வ் டிக்கெட்டும் எடுத்துக்கலாம். இது செகண்ட் நுழைவாயில் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் என்ட்ரன்ஸை விட 2வது என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் இருக்கும். ஸோ அதை பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஏசி வெயிட்டிங் ஹால், நான் ஏசி வெயிட்டிங் ஹால், ஐஆர்சிடி கேட்ரிங் ஃபுட் ஸ்டால் இதெல்லாம் இருக்குது. டார்மெட்ரி ரூமும் இந்த ரிசர்வேஷன் பில்டிங்க்கு மேலே தான் இருக்குது. இந்த செகண்ட் ஃபுட் ஓவர் பிரிட்ஜில் தான் பார்த்திங்கன்னா ஏறுறதுக்கான எக்ஸலேட்டர் இருக்குது. ஸோ அந்த பக்கம் ஒரு செகண்ட் பிளாட்ஃபாரத்துலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா லிஃப்ட் மட்டும் தான் இருக்குது, மற்றபடி படியில் தான் நீங்கள் ஏறி வரணும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபுட் ஓவர் பிரிட்ஜில் இருக்குது. இங்கே ஃபுட் ஸ்டாலெல்லாம் அடுத்தடுத்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ எல்லா கோச்சில் இருந்தாலும் சீக்கிரமாக வாட்டர் பாட்டில் சாப்பாடெல்லாம் வாங்குகிற மாதிரியான பக்கத்தில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ். இது லிஃப்ட் இருக்குது, இதில் எக்ஸலேட்டர் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா பயணிகள் வெயிட்டிங் ஹால், இதுக்கப்புறம் பார்சல் சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே இந்த கடைசியில் இருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸாக இருக்கும். அதாவது மக்கள் நிறையா பயன்படுத்துகிறது இந்த பாதையை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இதுதான் இதோடைய முதல் நுழைவு வாயில். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்சல் சர்வீஸ், அப்புறம் ஆஃபீஸ் யூஸ்க்காக இந்த பில்டிங்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய பிட் லைன், அதாவது ஒரு லோக்கோ மட்டும் நிறுத்தி வைப்போம் இல்லையா, அந்த பிட் லைன் இருக்குது மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் சைடு இப்போ இந்த செப்பரேட் லைனில் பார்த்திங்க அப்படின்னா ஓஹெச் போல்ஸ் லேண்ட் லெவலிங்லாம் பண்ணிட்டாங்க. கேபிளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கேபிள் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கு தனியாக கேபிளோடைய பாக்ஸ் வைக்கிறதுக்கு அந்த பேஸ்மெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பணிகளும் நடைபெற்றுட்டு இருக்குது. அது தொடர்ந்து வேறு பணிகள் இந்த பழைய ட்ராக்கை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனுடைய ஆளுங்க தான் இந்த ஓரத்தில் நின்றுட்டுருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓவராலாக இந்த பணிகள் சிறப்பாக சீரான வேகத்தில் நடைபெற்றுட்டு வருது. இந்த பணிகள் இன்னும் 2 அல்ல 3 மாதங்களில் முடியலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.